இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா செட்டிநாடு ஸ்டைல்ல ஒரு கொழுக்கட்டை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்து வச்சிருக்கேன். அதை கொஞ்சம் லைட்டா வறுத்துக்கலாம். ஓரளவுக்கு எல்லாம் பொரிஞ்சு வந்திருக்கு. இன்னும் நல்லா பொரியணும் எல்லா அரிசியும். லைட்டாக கலர் மாறிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு தட்டில் கொட்டி வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்தேன் இல்லையா, அரை டம்ளருக்கு பாசிப்பயிறு எடுத்துக்கலாம். அதையும் லேசாக வறுத்துக்கலாம். பாசிப்பயிரும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதையும் எடுத்துக்கலாம். தட்டில் மாற்றிக்கலாம். பாசிப்பயிரும் அரிசியும் நல்லா வறுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு 4 ஏலக்காய். இது கொஞ்சம் ஆறினோடனே மிக்சியில் போட்டு குறைன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி குறைன்னு அரைச்சிக்கோங்க. தெரியுதா உங்களுக்கு? இப்போ நம்ம சர்க்கரை பாவு காய்ச்சிக்கலாம். 1 கப்பு அரிசி எடுத்தனால நாம் 1.5 கப்பு வெல்லம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட் இது கொதிக்கட்டும். 1.5 கப்பு வெல்லம் இது நல்லா கொதிக்கட்டும். நான் பாகு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் வடிகட்டிக்கலாம். மண்ணு தூசி போகிறதுக்கு தான். பாருங்கள் எவ்வளோ மண் இருக்குன்னு. தேங்காய் 1/2 கப்பு இந்த கொதிக்கிற வெல்லத்தில் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் எள்ளு வச்சுருந்தேன். எள்ளும் போட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அரைச்சி வச்ச இந்த மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சுக்கலாம். கொஞ்ச நேரம் இப்படியே கிளறி விடலாம். ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நல்லா கிளறிக்கலாம். இந்த பக்கம் வந்துருச்சு. இந்த பதம் போதும். ஒரு 5 நிமிஷம் இதை ஆற வச்சிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு அச்சு எடுத்துக்கலாம். அச்சு இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் இப்போ பால் ஷேப்பில் கூட உருட்டிக்கலாம். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. எடுத்துக்கலாம். இது மாதிரி இப்போ எல்லாத்தையும் பண்ணி எடுத்துக்கலாம். நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டேன். இட்லி தட்டு மேலே வாழையில போட்டு இந்த கொழுக்கட்டையெல்லாம் அப்படி பிடிச்சி வச்சுருக்கேன். 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ தட்டு போட்டு மூடிடலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். எல்லாம் வெந்துருச்சு. சூடோடு எடுக்காதீங்க. ஒரு 5 நிமிஷம் ஆறுனதுக்கு அப்புறமா எடுத்துக்கோங்க. செட்டிநாடு ஸ்பெஷல் விநாயகர் சதுர்த்தி கொழுக்கட்டை நீங்களும் செஞ்சு பாருங்கள். சூடாக இருக்குது. எடுத்துக்கலாம். எல்லாம் எடுத்துட்டேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.